இயற்கையான காற்று, அழகான மரங்கள், பசுமையான வயல்வெளி, அமைதியான கோவில், இதுதாங்க என்னோடய அழகான கிராமம். வாங்க என்னோடய அழகான கிராமத்தை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். என்னோடய கிராமம் பார்த்திங்கன்னா சுற்றிலும் மரங்கள், மலைகள் இவைகளால் சூழப்பட்டிருக்குங்க. என்னோடய ஊர் திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அருகே இருக்கிற மண்டல் நாயனகொண்ட என்ற ஒரு அழகான சிறிய கிராமங்க. வாங்க இப்போ என்னோடய வயல்வெளிக்கு போகலாம். என்னோடய வயல்வெளி முழுவதுமே பச்சை பசேல் என்று இருக்குங்க. பாருங்கள் நீங்களே அந்த காட்சியை. ரொம்பவும் அழகாகவும் பச்சை பசேல் என்றும் இருக்குதுங்க. வாங்க அப்படியே கீழே போகலாம். இது என்னென்னு பார்த்திங்கன்னா, இதுதாங்க எங்களோட தண்டிலங்காய் செடி. தண்டிலங்காய் போட்டிருக்கோம். இது ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இது தண்டிலங்காய்னு சொல்லுவாங்க. வாங்க அந்த காயை காட்டுறேன். பாருங்கள், இதுதாங்க அந்த தண்டிலங்காய். ஆல்ரெடி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அப்படியே அது பக்கத்தில் பச்சை மிளகாய் செடி போட்டிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அப்படியே மேலே தென்னை மரங்கள். தென்னை மரத்தில் இப்போ தான் காய் வச்சிட்ருக்கு. இதோடைய இளநீர் சுவை வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க அப்படியே முன்னாடி போகலாம். இதுதாங்க எங்களோட கிணறு. இதுலேருந்து தான் நாங்கள் வயல்வெளிக்கு தண்ணி பாய்ச்சிரோம். வாங்க அப்படியே உங்களுக்கு எங்களோட வயல்வெளியோட வியூ காட்டுறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மெய்சில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. சுற்றிலுமே பச்சை பசேல் என்று பசுமையான மரங்கள், வாழை மரம், தென்னை மரம் சூழப்பட்டிருக்குங்க. நீங்களே பாருங்கள். அதற்கு பக்கத்திலேயே மாங்காய் தோப்பு இருக்குங்க. அடுத்து இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு அழகான கிரிக்கெட் மைதானத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். இந்த மைதானத்தோட சிறப்பு என்னென்னு பார்த்திங்கன்னா, மிகவும் நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் இருக்குங்க. வெளியூரில் இருக்கிற பல்வேறு அணியினரும் இங்கே தாங்க விளையாடுவாங்க. ஏன்னா இந்த ஊரில் தான் மிகவும் சிறப்பான மைதானம் இருக்குங்க. பல்வேறு ஊருங்களில் பார்த்திங்கன்னா மேடு பள்ளமாகவும் கற்கள் நிறைந்ததாகவும் இருக்குங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாதுங்க. மிகவும் சிறப்பானதாக இருக்குங்க. வாங்க உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இதுதாங்க அந்த மைதானம். சுற்றிலும் சமதளமாக இருக்குங்க. எந்த ஒரு இடையூறு இல்லாமல் விளையாடுவதற்கு மிகவும் சிறப்பான மைதானமாக இது அமைந்திருக்குங்க. மைதானத்திற்கு வெளியே சுற்றிலும் மரங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுங்க. வருடம் இங்கே பெரிய பெரிய டோர்னமெண்ட் நடக்குங்க. ஒரு சிறிய கிராமத்தில் மிகவும் அழகான கிரிக்கெட் மைதானம் இங்கே தாங்க இருக்குது. அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம்னா, எங்கள் ஊரில் இருக்கிற மிகவும் அழகான முருகர் கோவிலுக்கு தாங்க போக போகிறோம். அங்கே போகலாம். எங்கள் ஊர் முருகர் கோவில் பார்த்திங்கன்னா மலை மேலே அமைந்திருக்குங்க. மிகவும் சிறப்பாகவும் அதே நேரம் மிகவும் அமைதியாகவும் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு போகிற வழி பார்த்திங்கன்னா மிகவும் அழகாகவும் மெய்சில் இருக்க வைக்கும் காட்சியாகவும் இருக்குங்க. பாருங்கள் நீங்களே. சுற்றிலும் வயல்வெளிகள், தென்னை மரங்களுமாக நிறைந்திருக்குங்க. பார்ப்பதற்கே அவ்வளவு அழகாக இருக்குங்க. இந்த கிராமத்தோட அமைதியான வாழ்க்கை எந்த நகரத்திலுமே கிடைக்காதுங்க. மிகவும் அழகான அமைதியாகவும்
எழில் கொஞ்சம் கிராமமாக இது இருக்குதுங்க. அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அதுதாங்க முருகர் கோவில். அங்கே கிட்ட போய் பார்க்கலாம். இதுதாங்க கோவிலோட கீழ்ப்பகுதி. இப்போ மேலே போகலாம். மேலே போகிற வழியில் சிவன் பார்வதி சிலை இருக்குங்க, அங்கே மேலே போகலாம். இதுதாங்க மேலே இருந்து இருக்கிற ஏரியல் வியூ. இப்படியே பாருங்கள், சுற்றிலும் மலைகள், அதுக்கு இடையில் இருக்கிற எங்களோட அழகான கிராமங்க. பாருங்கள், பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. இதுதாங்க எங்கள் ஊரில் இருக்கிற அழகான அமைதியான முருகர் கோவிலுங்க. இந்த கிராமத்தில் தாங்க மிகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுதாங்க எங்களுடைய சொர்க்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஒண்டர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.